விறகு வெட்டியும் கோடாரியும். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தானாம். அவன் தினமும் காட்டிற்கு சென்று மரங்களை வெட்டி விற்று அவன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தானாம். அவன் ஒரு நாள் தினமும் போல் மரங்களை வெட்ட காட்டிற்கு சென்றானாம். அப்பொழுது அவன் கை தடுமாறி அவன் கோடாரியை அருகில் இருந்த ஒரு நதியில் விழுந்து விட்டது. அப்பொழுது அவன் கதறி அழுது கொண்டிருந்தானாம். என் வாழ்க்கையே அந்த கோடாரித்தான், யாராச்சும் அந்த கோடாரி எடுத்துக்கொள்ளுங்களேன் அப்படின்னு அழுது கொண்டிருந்தானாம். அப்பொழுது அந்த நதியிலிருந்து ஒரு தேவதை வந்தாள். அவள் கையில் ஒரு தங்க கோடாரி ஒன்று வச்சிருந்தானாம். அவள் அவன்கிட்ட இது உன் கோடாரியான்னு கேட்டானாம். அவன் என் கோடாரி இரும்பு கோடாரி, தங்க கோடாரி இல்லை அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த தேவதை, நீ ரொம்ப உண்மையாக இருக்க, நீ எதுக்கும் ஆசைப்படல, அதனால நீயே இந்த தங்க கோடாரியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாலாம். அப்புறம் அந்த இரும்பு கோடாரியும் அவன்கிட்டயே கொடுத்துட்டாலாம். அதை பார்த்த இன்னொருத்தன் அதே மாதிரி போய் அவன் கோடாரியை நதியில் போட்டானாம். அப்பொழுது மறுபடியும் இந்த தேவதை வந்தாலாம். அப்பா அவள் திரும்பவும் இந்த தங்க கோடாரி உன்னோடையதா அப்படின்னு கேட்டானாம். அப்பா அவன் ஆமாம் இது என்னோடையதான் அப்படின்னு சொன்னானாம். அப்போ அந்த தேவதை நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நதிக்குள்ளேயே போயிட்டாங்களாம். அப்பா அவன் ரொம்ப அழுதுகிட்டு இருந்தானாம். நீதி, பேராசை பெரும் நஷ்டம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ முடிஞ்சு போச்சு. உங்களை நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். பாய்.